ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கண்ணன் இன்ஃபோ தமிழ். நம்ம இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா, சமீபத்துல போயிங் நிறுவனத்தின் வைஸ் பிரசிடென்ட் திரு டர்ஜான் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த பேட்டியில இந்திய கடற்படைக்கு டெக்பேஸ் ஃபைட்டர் ஜெட்டுகளை சப்ளை செய்வதற்கான கான்ட்ராக்ட்ல போயிங் நிறுவனத்தின் F-18 சூப்பர் ஹார்னட் விமானங்கள் முன்னிலையில இருப்பதாகவும் இந்த ஆர்டர் தங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்தியா அதிக எண்ணிக்கையில Chinook CH-47F ஹெலிகாப்டர்கள் மற்றும் AH-64E Apache ஹெலிகாப்டர்களையும் வாங்க இருப்பதா அவர் சொல்லியிருக்காரு. இந்தியா எதற்காக Chinook மற்றும் Apache அட்டாக் ஹெலிகாப்டர்களை அதிக எண்ணிக்கையில வாங்குறாங்க, இந்த ஹெலிகாப்டர்களை கொண்டு இந்தியா என்ன மாதிரியான திட்டங்கள் வச்சிருக்காங்க, இந்த ரெண்டு ஹெலிகாப்டர்களோட செயல்திறன் மற்றும் முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது குறித்து நம்ம டீடைலா இந்த வீடியோல பார்க்கலாம். நம்ம சேனலை நிறைய நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்துட்டு இருக்கீங்க. தயவு செஞ்சு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எனக்கு அடுத்தடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். செப்டம்பர் மாசம் 2015 வருடம் அமெரிக்காவின் போயிங் நிறுவனத்துடன் இந்திய அரசாங்கம் $3 பில்லியன் மதிப்பிலான ஒப்பந்தத்துல கையெழுத்திட்டாங்க. போயிங் நிறுவனம் 24 AH-64E Apache அட்டாக் ஹெலிகாப்டர்களையும் 15 Chinook ஹெவி லிப்டிங் ஹெலிகாப்டர்களையும் இந்தியாவிற்கு சப்ளை செய்யணும். இந்த ஒப்பந்தத்தின்படி 11 Apache ஹெலிகாப்டர்கள் மற்றும் 7 Chinook ஹெலிகாப்டர்களை ஃபாலோ அப் ஆர்டரா கொடுக்க முடியும். இந்த $3 பில்லியன் ஒப்பந்தத்துல 15 Chinook ஹெலிகாப்டர்களின் விலை $1.1 பில்லியன் அமெரிக்க டாலர். இந்த ஒப்பந்தத்தின் மூலமா வாங்கப்பட்ட 22 AH-64E Apache ஹெலிகாப்டர்களும் 15 Chinook ஹெவி லிப்டிங் ஹெலிகாப்டர்களும் இந்திய விமானப்படையில் பயன்பாட்டில் இருந்து வருது. இதை தொடர்ந்து பிப்ரவரி 2020 இந்திய தரைப்படைக்கு 6 Apache ஹெலிகாப்டர்கள் வாங்க இந்திய அரசாங்கம் ஃபாலோ அப் ஆர்டர் கொடுத்தாங்க. இந்த 6 Apache அட்டாக் ஹெலிகாப்டர்களோட விலை $800 மில்லியன் அமெரிக்க டாலர். இந்த சூழ்நிலையில தான் போயிங் நிறுவனத்தின் வைஸ் பிரசிடென்ட் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. இந்தியன் ஆர்மி கிட்டத்தட்ட 60க்கும் மேற்பட்ட Apache ஹெலிகாப்டர்களை வாங்க இருப்பதாகவும் விமானப்படைக்கு 15 Chinook ஹெவி லிப்டிங் ஹெலிகாப்டர்கள் தேவைப்படுவதாகவும் சொல்லியிருந்தாரு. எதற்காக இந்தியா இவ்வளவு அதிக எண்ணிக்கையில இந்த ஹெலிகாப்டர்களை வாங்குறாங்க அப்படின்னா, 2015 வருடம் Apache மற்றும் Chinook ஹெலிகாப்டர்கள் இந்திய எல்லையில டிப்ளாய் செய்யப்பட்டது. இந்த ரெண்டு ஹெலிகாப்டர்களும் இந்திய படையில் இணைக்கப்பட்டதும் இந்திய படையின் செயல்திறன்ல ஒரு மிகப்பெரிய முன்னேற்றம் ஏற்பட்டு போன மாதம் போயிங் நிறுவனம் இந்தியாவிற்கு 60 Apache ஹெலிகாப்டர்களை சப்ளை செய்ய இருப்பதா செய்திகள் வெளிவந்தது. அந்த செய்தியின்படி இந்திய தரைப்படையின் ஆர்மி ஏவியேஷன் மற்றும் இந்திய விமானப்படையின் 3 ஸ்ட்ரைக் பிரிகேட்ஸ் படையணிக்கு இந்த ஹெலிகாப்டர்கள் வாங்கப்படுவதா சொல்லப்பட்டது. ஃபியூச்சர்ல முப்படைகளையும் இணைத்து தியேட்டர் கமாண்ட் அமைக்கப்படும் பொழுது ஒரு ஸ்ட்ரைக் பிரிகேட்ல 13 அட்டாக் ஹெலிகாப்டர்கள் இருக்க வேண்டும். அதன்படி தற்போது இந்திய விமானப்படையில் 3 ஸ்ட்ரைக் பிரிகேட்ஸ் படையணி இருக்கு. அப்போ மொத்தம் 36 ஹெலிகாப்டர்கள் இந்திய விமானப்படையின் ஸ்ட்ரைக் பிரிகேட்ஸ் படையணிக்கே தேவைப்படுது. தற்போது இந்திய தரைப்படையின் ஆர்மி ஏவியேஷன் படையணி 6 Apache ஹெலிகாப்டர்களை இயக்கி வர்றாங்க. இந்த எண்ணிக்கை மிகவும் குறைவு. சீனா மற்றும் பாகிஸ்தானோடு ஒரு 2 front வார் சிச்சுவேஷனை சந்திக்கணும் அப்படின்னா ஆர்மி ஏவியேஷனுக்கு 6 அட்டாக் ஹெலிகாப்டர்கள் மிகவும் குறைவு. இதன் காரணமாக தான் இந்தியா அதிக எண்ணிக்கையில Apache அட்டாக் ஹெலிகாப்டர்களை வாங்க திட்டமிட்டிருக்காங்க. போயிங் நிறுவனத்தின் கூற்றுப்படி 60 அட்டாக் ஹெலிகாப்டர்களை இந்தியா வாங்குவாங்களா அப்படிங்கிறது சந்தேகம்தான். ஆனா இந்தியா கண்டிப்பா அதிக எண்ணிக்கையிலான Apache அட்டாக் ஹெலிகாப்டர்களை வாங்குவாங்க. இந்தியா வாங்க உள்ள Apache 64E அட்டாக் ஹெலிகாப்டர்கள் வேர்ல்ட்ஸ் மோஸ்ட் அட்வான்ஸ் மல்டி ரோல் மல்டி மிஷன் காம்பாக்ட் ஹெலிகாப்டர். இந்த ஹெலிகாப்டரை ஒரு ஃப்ளையிங் டேங்க் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஹெலிகாப்டர்களால அனைத்து விதமான மிஷன்களையும் கேரி அவுட் செய்ய முடியும். Apache ஹெலிகாப்டரோட ரோட்டார் பிளேட் ஒரு புதிய வகை காம்போசிட் மெட்டீரியல்களால் தயாரிக்கப்பட்டிருக்கு. அதனால இந்த ரோட்டார் பிளேடுகள் 23 mm ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன் மூலமா சுடப்படும் புல்லட்டுகளை கூட தாங்கக்கூடியது. இந்த ஹெலிகாப்டரோட ஏர் ஃப்ரேம் 12.7 mm கேலிபர் புல்லட்டுகளையும்
அனைத்தையும் தாங்கும் வகையில வடிவமைக்கப்பட்டிருக்கு. இதனால ஹெவி ஃபயரிங் நடக்கக்கூடிய இடங்கள்ல கூட இந்த அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்களை சுலபமா பயன்படுத்த முடியும். இதன் காரணமா தான் இந்த ஹெலிகாப்டர்களை ஃப்ளையிங் டேங்க் அப்படின்னு சொல்றாங்க. அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர் 17.73 மீட்டர் நீளமும் 3.87 மீட்டர் உயரமும் கொண்ட ஹெலிகாப்டர். இந்த ஹெலிகாப்டர்னால அதிகபட்சமா 10,400 கிலோகிராம் எடையை சுமந்து கொண்டு பறக்க முடியும். அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல 2 ஜெனரல் எலக்ட்ரிக் T700 GE701 டர்போ ஷாஃப்ட் இன்ஜின் பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்பாச்சி அட்டாக் ஹெலிகாப்டர்னால அதிகபட்சமா 293 கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்துல பறக்க முடியும். இந்த ஹெலிகாப்டர்னால அதிகபட்சமா 1900 கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறக்க முடியும். அப்பாச்சி ஹெலிகாப்டரோட காம்பாக்ட் ரேஞ்ச் 480 கிலோமீட்டர். அட்டாக் ஹெலிகாப்டர்கள் அப்படினாலே அந்த ஹெலிகாப்டர்ல அதிக எண்ணிக்கையிலான மிசைல்ஸ், ராக்கெட்ஸ் போன்றவை இணைக்கப்பட்டிருக்கும். அந்த வகையில அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல 16 AGM-114R ஹெல்ஃபயர் மிசைல்களை எடுத்து செல்ல முடியும். டேங்குகளை தாக்கி அழிப்பதற்கு 2 ஆன்டி டேங்க் கைடட் மிசைல்களை எடுத்து செல்ல முடியும். அப்பாச்சி ஹெலிகாப்டர்களை நோக்கி வரக்கூடிய எதிரி ஹெலிகாப்டர்களை தாக்கி அழிப்பதற்கு 2 AIM-9 சைடு வைண்டர் மிசைல், 4 AIM-92 ஸ்டிங்கர் மிசைல்களை எடுத்து செல்ல முடியும். அப்படி இல்லனா 4 மிஸ்ட்ரல் ஏர் டு ஏர் மிசைல்களை எடுத்து செல்ல முடியும். அடுத்து அப்பாச்சி ஹெலிகாப்டர்கள்ல 2 AGM-122 சைடு ஆர்ம் ஏர் டு கிரவுண்ட் ஆன்டி ரேடியேஷன் மிசைல்களை எடுத்து செல்ல முடியும். இந்த ஆன்டி ரேடியேஷன் மிசைல்களை பயன்படுத்தி எதிரிகளோட ரடார்கள் மற்றும் கம்யூனிகேஷன் சிஸ்டங்களை தாக்கி அழிக்க முடியும். இந்த ஹெலிகாப்டர்ல 19 ஷார்ட் பார்ட்ஸ் இருக்கு. இந்த ஷார்ட் பார்ட்ஸ்ல ஹைட்ரா 70 அன்கைடட் ராக்கெட்ஸை எடுத்து செல்ல முடியும். அப்பாச்சி ஹெலிகாப்டரோட பலமே அந்த ஹெலிகாப்டர்ல பயன்படுத்தப்படும் லாங் பவ் ரடார். இந்த லாங் பவ் ரடார் ஒரு ஃபயர் கண்ட்ரோல் சிஸ்டம். இந்த சிஸ்டம் மூலமா தான் தரையில் நகரக்கூடிய டேங்குகளை ட்ராக் மற்றும் டார்கெட் செய்ய முடியும். இந்த ரடார்கள் உதவியோடு தான் ஹெல்ஃபயர் மிசைல்களை அப்பாச்சி ஹெலிகாப்டர்ல இருந்து ஃபயர் அண்ட் ஃபர்கெட் மோட்ல லான்ச் செய்ய முடியும். இந்த ரடார்கள் இல்ல அப்படின்னா ஹெல்ஃபயர் மிசைல்களை டார்கெட் லைன் ஆஃப் சைட்ல இருக்கும் பொழுது மட்டுமே பயன்படுத்த முடியும். இந்த லாங் பவ் ரடார்னால ஒரே நேரத்துல 12 டார்கெட்டுகளை டிடெக்ட் செய்ய முடியும். அதே வேளையில 12 டார்கெட்டுகளையும் அனலைஸ் பண்ணி எந்த வரிசையில டார்கெட்டுகளை அட்டாக் செய்யணும் அப்படிங்கறதையும் கணக்கிட்டு சொல்லும். இந்த ரடார்னால ஃபாக் மற்றும் புகை மூட்டத்தையும் மீறி சிறப்பா செயல்பட முடியும். இந்த லாங் பவ் ரடார் உதவியோடு அப்பாச்சி ஹெலிகாப்டர்னால மலைப்பகுதிக்குள் மறைந்திருக்கக்கூடிய டேங்குகளை கூட தாக்கி அழிக்க முடியும். 2016 வருடம் டாடா மற்றும் போயிங் நிறுவனம் இணைந்து டாடா போயிங் ஏரோஸ்பேஸ் லிமிடெட் அப்படிங்கிற ஜாயிண்ட் வெஞ்சர் கம்பெனியை ஹைதராபாத்ல தொடங்கினாங்க. இந்த கம்பெனி ஒரு 14,000 ஸ்கொயர் மீட்டர் கொண்ட ஒரு பிரம்மாண்டமான நிறுவனம். இந்த நிறுவனத்துல அப்பாச்சி ஹெலிகாப்டர்களோட ஃபியூஸ்லாஜ் தயாரிக்கப்படுது. இதுவரைக்கும் 100க்கும் மேற்பட்ட அப்பாச்சி ஹெலிகாப்டர்களோட ஃபியூஸ்லாஜ் தயாரிக்கப்பட்டிருக்கு. இந்த ஃபியூஸ்லாஜ்களை தயாரிப்பதற்கு 90% பாகங்கள் இந்திய நிறுவனங்களிடமிருந்து வாங்கப்படுது. அடுத்து இந்தியா 15 சினுக் ஹெவி லிப்டிங் ஹெலிகாப்டர்களை வாங்க இருப்பதா சொல்லியிருந்தோம். இந்த ஹெலிகாப்டர்களை இந்தியா எதற்காக வாங்குறாங்க அப்படின்னா இந்த ஹெலிகாப்டர்கள்னால அதிவேகமா ட்ரூப்ஸை எல்லைக்கு நகர்த்த முடியும். அது மட்டும் இல்லாம பலவிதமான யுத்த தளவாடங்களை அதிவிரைவா எல்லைக்கு நகர்த்த முடியும். குறிப்பா சொல்லணும் அப்படின்னா சாலைகள் போன்ற உள்கட்டமைப்பு இல்லாத பகுதிகளில் ட்ரூப்ஸ் டிப்ளாய்மெண்ட்டுக்கு இந்த சினுக் ஹெலிகாப்டர்கள் அதிக அளவுல பயன்படுத்தப்படுது. சமீபத்துல அருணாச்சல் பிரதேஷ் மாநிலத்தில் உள்ள எல்லையில இந்தியா அதிவிரைவா ட்ரூப் டிப்ளாய் செஞ்சாங்க. சாலைகள் இல்லாத பகுதிகளில் இருக்கக்கூடிய மலை குண்டுகள்ல M777 ஹவிட்சர்களையும் இந்த ஹெலிகாப்டர்களை பயன்படுத்தி டிப்ளாய் செஞ்சாங்க. இந்தியாவின் இந்த அதிவேக ட்ரூப் டிப்ளாய்மெண்டை கண்டு சீனாவே அதிர்ந்து போயிட்டாங்க. சினுக் ஹெலிகாப்டர்கள்னால 33 இருந்து 55 வீரர்களை ஒரே நேரத்தில் எடுத்து சென்று டிப்ளாய் செய்ய முடியும். சினுக் ஹெலிகாப்டர்னால அதிகபட்சமா 22,700 கிலோகிராம் எடையை சுமந்து கொண்டு பறக்க முடியும். இந்த ஹெலிகாப்டர்கள்னால 315 கிலோமீட்டர் பெர் ஹவர் வேகத்துல பறக்க முடியும். சினுக் ஹெலிகாப்டர்னால 2252
கிலோமீட்டர் தூரம் வரைக்கும் பறக்க முடியும். இந்த ஹெலிகாப்டர்னால அதிகபட்சமா 20,000 அடி உயரத்துல பறக்க முடியும். இப்போ இந்திய விமானப்படை ஆர்டர் செய்யக்கூடிய இந்த 15 ஹெலிகாப்டர்களையும் சேர்த்து மொத்தம் 30 ஹெலிகாப்டர்கள் இந்திய விமானப்படையில் பயன்பாட்டில் இருக்கும். இதன் மூலமா 8 சினூக் ஹெலிகாப்டர்களை பாகிஸ்தானை ஒட்டியுள்ள வெஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல டிப்ளாய் செய்ய முடியும். சீன எல்லையை ஒட்டியுள்ள ஈஸ்டர்ன் ஃப்ரண்ட்ல 12 ஹெலிகாப்டர்களையும் நார்தர்ன் ஃப்ரண்ட்ல 10 சினூக் ஹெலிகாப்டர்களையும் டிப்ளாய் செய்ய இந்திய விமானப்படை திட்டமிட்டிருக்காங்க. சினூக் ஹெலிகாப்டர்களின் எண்ணிக்கையை 30 உயர்த்துவதன் மூலம் இந்திய விமானப்படையால் எல்லையில அதிவேகமா வீரர்கள் மற்றும் ஆயுதங்களை டிப்ளாய் செய்ய முடியும். இதன் காரணமாக தான் அப்பாச்சி மற்றும் சினூக் ஹெலிகாப்டர்களை இந்தியா அதிக எண்ணிக்கையில வாங்க திட்டமிட்டிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோவோட நிறைவு பகுதிக்கு வந்துட்டோம். இதெல்லாம் தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் அப்படின்னு நினைச்ச விஷயங்கள். ஐ ஹோப் நான் ஷேர் பண்ண விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே அந்த பெல் நோட்டிபிகேஷனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற ஆப்ஷனை எனேபிள் பண்ணிக்கங்க. See you in the next video. ஜெய் ஹிந்த்.